ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், செக் அவுட் த பியூட்டி ஆஃப் டஸ்க். சூரியன் மறைகிறது கூட எவ்வளோ அழகுன்றது நம்மளுக்கு வந்து அது என்ன சொல்கிறது, பார்க்குறப்போ அப்படி ஒரு ரம்மியமான காட்சியாக இருக்குது. சன்ரைஸ் பார்க்க முடியாத நேயர்கள்லாம் வந்து நிச்சயமாக அட்லீஸ்ட் சன்செட் பார்க்க ட்ரை பண்ணுங்கள். வீடியோவில் அவ்வளோ கிளியராக வரல, பட் நேரில் பார்க்குறப்ப ரொம்பவே நல்லாயிருக்கு. அந்த ஒரு சிகப்பாக கிட்டத்தட்ட ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்குது. ஸோ நம்ம சுற்றி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ரம்மியமாக நம்மளுக்கு மனசுக்கு ஆத்ம திருப்தி கொடுக்குற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்மளோட பிஸி லைஃப்பில் நம்ம அதை வந்து கவனிக்க தவறிடுறோம். டைம் கிடைக்கிறப்போ, வாய்ப்பு கிடைக்கிறப்போ நிச்சயமாக நீங்களும் பாருங்கள். ஸோ ஜஸ்ட்டு இன்றைக்கி எனக்கு சான்ஸ் கிடச்சிது. ரொம்ப மாதங்கள், கிட்டத்தட்ட ரொம்ப வருஷங்கள்னு கூட சொல்லலாம், இந்த அளவுக்கு கிளியராக பார்க்கறதுக்கு. ஸோ அதான் டக்குன்னு ஒரு வீடியோ எடுத்து உங்ககிட்டலாம் ஷேர் பண்ணணுன்னு தோணுச்சு. There it is. It's gonna go. Go, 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 go. நேரில் பார்க்கறதுக்கு இன்னும் சூப்பராக இருக்குங்க. வீடியோவில் வந்து உங்களுக்கு அந்த கிளாரிட்டி அந்தளவுக்கு வரல. Just gone, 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 gone. கட் பண்ண மனசே வரல, இருந்தாலும் கட் பண்ணுறேன். பை, என்ஜாய்.